ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு இண்டோடெக் தமிழ். ஸோ புது வருஷம் புது வீடியோ உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா தம்ப்நெயில்ல கேமராவே இல்லாமல் செல்ஃபி எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கே, அப்படி ஒரு ஃபோன் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஒரு ஃபோன் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கேமரா நம்ம கண்ணுக்கே தெரியாது, ஆனால் அது ஃபோட்டோஸ் எடுக்கும். ஸோ இது செல்ஃபி கேமரா, அண்டர் டிஸ்பிளே கேமரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படிப்பட்ட ஒரு டெக்னாலஜி, எப்படி வேலை செய்யுது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட பேர் என்ன அப்படின்னா, ஸோ XTEயோட Axon 20 5G அப்படிங்கிறது தான் இந்த மொபைலோட பேரே ரொம்ப பெருசாக இருக்குல்ல. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே ஃபோனும் ரொம்ப பெரிய ஃபோன் தான். 6.92 இன்ச்சஸ் இருக்குது இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சுவல் இருக்கணும், இல்லைனா நாச் இருக்கணும். இது பாப்அப் கேமரா ஃபோன் அப்படிலாம் கிடையாது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு நாச் இருக்குது, பட் உங்கள் கண்ணுக்கு அது தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபோன் இது சேல்ஸ்க்கு வந்துருச்சு, பட் இந்தியாவுக்கு இன்னும் லான்ச் ஆகலை. சைனா, US அப்படிங்கிற இடத்துலலாம் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இமேஜ் பாருங்கள். ஸோ இந்த இமேஜில் உங்களுக்கு தெரியும், பஞ்ச் ஹோலும் கிடையாது, நாச்சும் கிடையாது, பாப்அப் கேமராவும் கிடையாது, எந்தவித ஒரு மூவிங் மெக்கானிசமும் கிடையாது. ஸோ எங்கே இருக்குது அந்த கேமரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்பிளே கடியில் இருக்குது. ஸோ இது ஒரு OLED பேனல். ஸோ 6.92 இன்ச்சுக்கான ஒரு OLED பேனல் இது. ஸோ எப்படி நம்ம அண்டர் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் பார்க்குறோமோ அது மாதிரி இதில் அண்டர் டிஸ்பிளே கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ செல்ஃபி கேமரா டிஸ்பிளே கடியில் உங்களுக்கு பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு OLED பேனல். ஏன்னா LCD பேனல், AMOLED பேனல்லாம் இது பண்ண முடியாது, OLED பேனலில் தான் பண்ண முடியும் இப்போதைக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்க டெக்னாலஜியில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் உங்களுக்கு என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த OLED பேனலுக்கு அடியில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் பொறுத்துறாங்க பார்த்தீங்களா, அதே டெக்னாலஜி தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த OLED பேனல் இருக்குல்ல, அதுக்கு அடியில் உங்களுக்கு இந்த கேமராவை பொருத்தியிருக்காங்க. ஸோ இந்த டெக்னாலஜி இப்போ ஃபஸ்ட்டு ZTE அப்படிங்கிற இந்த கம்பெனி தான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு சில கம்பெனிஸ் உங்களுக்கு இந்த ஒரு இதை டெமோ காட்டியிருந்தாங்க, பட் அதை லான்ச் பண்ணல. எப்படி நம்ம கைக்கு வர அளவுக்கு அதை டெவலப் பண்ணல. பட் இப்போ XTE அப்படிங்கிற இந்த கம்பெனி டெவலப் பண்ணி நமக்கு இப்போ சேல்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சைனீஸ் மார்க்கெட்லேயோ இல்லை அமெரிக்கன் மார்க்கெட்லேயோ வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபோனோட கேமரா மற்றும் டிஸ்பிளே பற்றி நிறையா பேசியாச்சு. ஸோ இப்போ மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். ஸோ இதோட பேட்ரி லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4220 mAh கொடுத்துருக்காங்க. எதுக்கு 4220 mAhன்னு எனக்கு புரியல. 4200 mAhோட நிறுத்திடலாம். ஸோ பரவாயில்ல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட செல்ஃபி கேமரா 32 மெகாபிக்சலுக்கான கேமரா. அதுக்கப்புறம் இந்த 4 கலர்ஸில் இதை USல லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த 4 கலர்ஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதோட ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 765G கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஃபாஸ்ட்டான ப்ராசஸர், ஒரு ஆக்டா-கோர் ப்ராசஸர். ஸோ அதுக்கப்புறமா இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அந்த ஃபோட்டோவில். ஸோ ஒரு மாதிரி ஜிக்ஸாக்காக ஒரு லைட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஃபோன் பார்த்திங்கன்னா யூஎஸில் US$ டு INR கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 பக்கம் வருதுங்க. சரிங்களா? ஸோ 30,000க்கு இந்தியாவுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஃபோனாக இருக்கும். ஸோ அண்டர் டிஸ்பிளே கேமராவோட இந்த டெக்னாலஜி ரொம்ப நல்லா இருக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நான் உங்கள் ராகுல்.